ஹாய் கைஸ், வெல்கம் டு பெட்ஸ் வியூ. ஸோ ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஃபின்ச்சஸ் அப்டேட்டும் அண்ட் நம்மளோட புதுசாக நம்மளோட ரேபிட் ஃபார்மிங் பற்றி தான் இந்த வீடியோ. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்க்க ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிடுங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபின்ச்சஸ்ஸு. ஸோ இது எல்லாமே நம்ம சேல் பர்பஸ்க்காக தான் வச்சுருக்கோம். இதில் நம்ம ஃப்ளோரிடாவும் இருக்குது. ஐ திங்க் இனி கலர் ஃபுல்லாக அடிக்கலை. ஃபுல்லாக அடித்தா தான் தெரியும் அந்த பிளாக் ஷேட் அடிக்குதா இல்லை பிளாக் ஷேட் இல்லாமல் வருதான்னு தெரியும். ஃப்ளோரிடா ஃபின்ச்சஸும் இருக்குது. ஸோ இதில் எல்லாமே ஃபீமேல் நம்ம ஆல்ரெடி பேர் பண்ணுறதுக்காக செட் பண்ணி வச்சுருக்க ஃபீமேல். மேல் வாங்கணும். ஸோ மேலே இருக்க அந்த ஃபின்ச்சஸை கொடுத்துட்டு தான் மேல் வாங்கணும், சிக்ஸாக கொடுத்துட்டு. அண்ட் இதில் வந்து பிளாக் சிக் மேல் ஃபீமேல் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டிருக்கோம். ஸோ இதில் ஃபுல்லுமே மேல் மட்டும்தான் இருக்கும், ஃபீமேல் மேலே தான் போட்டிருக்கோம். ஸோ பிளாக் சிக் பெய்டு இவங்க, நார்மல் பிளாக் சிக் எல்லாமே இருக்குது. ஸோ இவங்களையும் பேர் பண்ணுறதுக்காக வெயிட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இதில் வந்து சிஎஃப்டபிள்யூ வந்து வெளியிலேருந்து வாங்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம். ஸோ வெளியிலேருந்து ஒரு சிஎஃப்டபிள்யூ ஃபின்ச்சஸ் கேட்டிருக்கேன், பார்க்கலாம். கிடைச்சோடனே அதை தான் பேர் பண்ணுவேன் இப்போதைக்கு. அண்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்மளோட பஜீஸோட 5 பேர் ஆல்ரெடி நான் சேல் போட்டிருந்தேன். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அப்புறம் ரேட் கொஞ்சம் அதிகம்னு சொல்லி யாரும் அது வாங்கலை. ஸோ அதை நான் ஹோல்டு பண்ணிட்டேன். ரெயின்போ எவ்வளோ ரேட்டு சொல்லியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ரேட்டு சொல்லக்கூடாது. நார்மல் வந்து 350 சொல்லியிருந்தேன், ஸ்பேங்கிள் 800 சொல்லியிருந்தேன், ரெயின்போ மட்டும் 2000 சொல்லியிருந்தேன். ஸோ ரெயின்போ மட்டும் கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அண்டு நிறைய பேர் ட்ரான்ஸ்போர்ட் பண்ண கேட்டிருந்தாங்க. நான் ட்ரான்ஸ்போர்ட் என்னால் பண்ண முடியாது, கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் பாசிபிள் அப்படின்னு சொன்னால ட்ரான்ஸ்போர்ட் பண்ண முடியல. ஸோ இது வந்து நம்மளோட ஆரஞ்சு ஃபேஸு. ஸோ ஆரஞ்சு ஃபேஸ் வந்து நான் தனித்தனியாக தான் வச்சுருந்தோம். ஐ மீன் பேராக போட்டு வச்சுருந்தோம். அது பேராக இல்லையான்னு டிஎன்ஏ போடலான்னு பார்த்தா ரெண்டுமே பேர் ஆயிடுச்சு. ஸோ பாக்ஸ் வச்சு பார்த்துட்டேன். பாக்ஸ் வச்சு உள்ளே ஃபீமேல் உள்ளே போயிடுச்சு, மெயில் வந்து வெளியே இருக்குது. அந்த லூட்டினோ நம்ம பழைய பேர் லூட்டினோ எல்லாத்துக்குமே பாக்ஸ் வச்சுட்டோம். மொத்தமாக ஒரு 17 பேர் செட் பண்ணியிருக்கோம் லூட்டினோ மட்டுமே. இந்த க்ரீன் ஃபிஷ்ஷரும் அண்ட் இன்னொரு லூட்டினோ ஹோலில் இருக்குது. அந்த லூட்டினோ சேல் பண்ண போகிறதில்ல, அந்த க்ரீன் ஃபிஷ்ஷர் மட்டும் நான் சேல் பண்ண போகிறேன். 1200 ப்ரைஸு. கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் சேல் பண்ணலான்ட்டு இருக்கேன். ட்ரான்ஸ்போர்ட் வந்து பாசிபிள் கிடையாது, ஏன்னா ஒரு பீஸ் ட்ரான்ஸ்போர்ட் வந்து பண்ண முடியாது. ஸோ நம்மளோட மெரூன் டைல் பார்த்திங்கன்னா எங்கே அப்படின்னு கேட்டிங்கன்னா பாக்ஸ்குள்ளே போயிடுச்சு. எக்கும் வச்சுட்டாங்க. ஸோ எத்தனை எக் வச்சுருக்காங்கிறது நான் இனி பார்க்கல. ஒரு வருஷத்தில் ஒரு கிட்டத்தட்ட 7-8 மாதம் கழித்து மறுபடியும் பாக்ஸ்குள்ளே போயிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்திங்கன்னா காக்டெயிலுக்காக இது பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் ஃப்யூச்சர் பிளான் தான். பஜ்ஜீஸை கொடுத்துட்டோம்னா காக்டெயில் போடுவேன், இல்லை பஜ்ஜீஸை கொடுக்கல அப்படின்னா இப்போ வேறு பாட் வச்சிட்டேன். ஸோ அதனால் உள்ளே எப்படியானாலும் எக் வைக்கும். சிக்காய் அந்த சிக்ஸை ஃபஸ்ட்டு வந்த பேட்ச் சிக் எல்லாமே கொடுத்துட்டேன். இப்போ 2வது பேட்ச் சிக்கு. ஸோ இந்த 2வது பேட்ச் சிக்காய் அதையும் கொடுத்துட்டோன்னா இந்த பேரை கொடுத்துருவேன், இல்லாட்டி அப்படியே உள்ளே வைப்பேன். ஸோ அப்போ என்ன மைண்ட் செட்டோ அதை பொறுத்து தான். ஸோ இந்த ஃபின்ச்சஸ் எல்லாமே சேலுக்காக தான் இருக்குது. நார்மல் ஃபின்ச்சஸ் இருக்குது நம்மகிட்ட. இப்போதைக்கு சேலுக்கு வந்து நார்மல் ஃபின்ச்சஸ் இருக்குது, பாக்கி எல்லாமே நான் சேல் பண்ணல. இப்போ ஃப்யூச்சரில் வந்து பிளாக் சிக்கு, க்ரஸ்டடு, நார்மல் க்ரஸ்டடு அதெல்லாமே நம்ம சேல் பண்ணுவோம். இப்போதைக்கு வெறும் நார்மல் ஃபின்ச்சஸ் மட்டும்தான் இருக்குது. எவ்வளோ ரேட்டு கொடுப்பேன்னு பார்த்தீங்கன்னா பேர் வந்து 300 ருபீஸை கொடுத்துட்ருக்கேன். ஸோ இப்போ நம்மளோட பழைய ஃபார்ம் உங்களுக்கு 8 கட் ரூம் நான் ஒரு ரூம் வச்சுருந்தேன். ஸோ இதுதான் நான் மெயின் ஃபார்மும், இது வந்து நான் ரேபிட் ஃபார்மும் வைக்கலாம் அப்படின்னு இருந்தேன். இப்போ மாற்றி இதை நான் மெயின் ஃபார்மும், இதை வந்து நான் ரேபிட் ஃபார்மாக மாற்றிட்டோம். ஸோ இது வந்து ரேபிட் ஃபார்ம் வந்து ஃபுல்லாக எங்கள் அப்பாவோட கண்ட்ரோல் தான். எங்கள் அப்பா தான் பார்த்துட்ருக்காரு ரேபிட் ஃபார்மு. ஸோ இதில் கிட்டத்தட்ட ஒரு 1.5-2 யூனிட் இருக்கும். 2 யூனிட் போட்டிருக்காரு. ஸோ மேலே இது பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்த்துருக்கிறது வந்து சோவியட்ஸில், இது வந்து மேலு. ஸோ இந்த மேல் ரொம்ப வருஷமாக நம்மகிட்ட இருக்குது. ஸோ இவங்களோட லைனேஜ் தான் நம்ம எல்லா குட்டியும் எடுத்துகிட்டு இருக்கோம். 2 மேல் வச்சுருக்கோம், பாக்கி எல்லாமே ஃபீமேல் தான் வச்சுருக்கோம். அது போக இனி ஒரு 3 மேல் வந்து ப்ரீடிங் பர்பஸ்க்காக வைக்கல, சும்மா வச்சுருக்கோம். இது 2மே ப்ரீடிங் பர்பஸ்க்காக வச்சுருக்கோம், இந்த 2 மேலும். ஸோ இது வந்து நியூசிலாந்து ஒயிட் ரெட் ஐ. ஸோ இவங்களும் மேல் தான். ரொம்ப பயப்படுறாங்க. ஸோ இந்த கேஜ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆஃப்ரிக்கனுக்கு நான் ஃபஸ்ட்டாக நானே அடித்த கேஜு. ஸோ அந்த கேஜ் வேஸ்ட்டாக தான் இருந்துச்சு. ஸோ அதை எல்லாமே எடுத்து ரேபிட் கேஜுக்காக யூஸ் பண்ணிட்டோம். ஸோ அது போக நிறைய வலை மிச்சம் இருந்த வலைகளெல்லாம் வச்சு ரேபிட் கேஜுக்கு யூஸ் பண்ணிட்டோம். ஸோ இது வந்து 250 ml வாட்டர் ஃபீடர் வாங்கியிருந்தோம் ரேபிட்டுக்கு. ஸோ இது வாங்கினோம்னா ஒரு நாள் ஃபுல்லும் யூஸ் ஆகுது. ஸோ எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினோம்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபா சம்திங் என்னமோ வாங்கினேன். ஸோ இந்த ஷீட்டு பார்த்தீங்கன்னா அதோட மோஷன் அண்ட் யூரின் எல்லாம் அந்த ஷீட்டில் பட்டால் அந்த ஷீட் வழியாக அப்படியே இறங்கிடும்.
நமக்கு கொஞ்சம் க்ளீன் பண்ணுறதுக்கு நமக்கு ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். அண்ட் இதில் வந்து பைப் கனெக்ஷன் கொடுத்துருக்கேன். ஸோ பைப் கனெக்ஷன் வந்து டைரெக்டாக அந்த சட்டியில் வந்து விழுந்துடும். ஸோ இந்த சட்டியை மட்டும் எடுத்துக்கொண்டே கீழே ஊற்றினா போதும். ஸோ இந்த மாதிரி ஒரு இம்ப்ளிமெண்ட் பண்ணி வச்சுருக்கோம். இது எல்லாமே எங்கள் அப்பாவோட ஐடியா தான். ஸோ இதெல்லாம் குட்டி இப்போ தான் ரீசெண்டாக போட்டு கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிருக்கும். ஸோ இதெல்லாமே சேலுக்காக இருக்கிறது. இப்போ குட்டி எவ்வளோ ரேட்டு கொடுப்போம் பார்த்தீங்கன்னா, பேர் வந்து 500 ருபீஸ் கொடுக்குறோம். பேர் 500 அந்த ரேஞ்சுக்கு நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ நியூசிலாண்ட் ஒயிட்டு, சோவியத் சின்சிலா அண்டு ஃபுல் பிளாக்கு, இந்த மாதிரி பிளாக் ஜெயிண்ட்டு, இந்த மாதிரியான மியூட்டேஷன் தான் நம்மக்கிட்ட இப்போதைக்கு இருக்குது. நீ ஃப்யூச்சரில் கொஞ்சம் வேறு கலர் எடுக்கணும். இப்போதைக்கு நம்மக்கிட்ட இருக்கிறது இதுதான். இது வந்து ஃபீமேல். இது வந்து இனியும் ப்ரீடிங் டைம் ஆகலை, அதனால் தனியாக போட்டிருக்கிறோம். ஆங்கிள் வச்சு இந்த கேஜி அது மேலே வச்சுருக்கோம். ஸோ இங்கேயே ஒரு குட்டி இருக்குது பார்த்தீங்களா. குட்டி எல்லாமே நம்ம சேலுக்காக தான் இருக்குது. ஸோ 1 மந்த் குட்டி அண்டு பிறந்து 10 நாள் ஆன குட்டி, 20 நாள் ஆன குட்டின்னு நிறைய கேட்டகரியில் தனித்தனியாக தான் வச்சுருக்கோம். ஸோ இது எல்லாமே சேல் பர்பஸ்க்காக தான் இருக்குது. பேர் வந்து சொன்ன மாதிரி 500 ருபீஸ் கொடுக்குறோம். ஸோ இதை ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுவீங்களான்னு கேட்டால் ட்ரான்ஸ்போர்ட் வந்து பாசிபிளே கிடையாது. ஏன்னா பஸ்லேயும் இல்லை ட்ரெயின்லேயும் தான் போட்டு கொடுக்கணும். ஸோ நிறைய பேர் வாங்க மாட்டாங்க. அதனால் இது வந்து ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுறது ரொம்பவே கஷ்டம். ஸோ குட்டிகளை இப்படி தூக்குறது எனக்கு ரொம்பவே பிடிக்கும். இந்த மாதிரி குட்டியை தூக்கி விளையாடுவேன் அப்பப்போ. ஸோ இது வந்து மேக்ஸிமம் நம்ம பெட் ஷாப்காரங்களுக்கு தான் கொடுக்குறோம். அவங்களுக்கும் பேர் 500 ருபீஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக ஒரு வீடியோ போடலான்னு சொல்லி தான் இந்த வீடியோவும் போட்டிருக்கேன். இதுலேயே நம்ம சப்ஸ்கிரைபருக்கும் பேர் 500 தான் கொடுத்துட்ருக்கேன். இப்போ 500 மினிமம் ப்ரைஸு. நிறைய பேர் 1000 2000 கொடுக்குறாங்க. நம்ம இந்த குட்டி ஸ்டேஜ் இருக்கிறனால நம்ம 500 கொடுத்துட்ருக்கோம். ஸோ இது பார்த்திங்கன்னா பிறந்து ஒரு 10 நாள் ஆன குட்டியை. ஸோ கண்ணு கூட நீ முடிக்கல, எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க ரொம்பவே. நம்ம டச் பண்ணோம்னா பயந்து ஓடிடுவாங்க. அதனால் நான் டச் பண்ணி உங்களுக்கு காட்ட விரும்பலை. ஆனால் எனக்கு அதை பார்க்கும்போது டச் பண்ணும் போலவே தோணுது. சரி பார்ப்போம், டச் பண்ணி தான் பார்ப்போம். எல்லாமே தூங்கிட்டு இருக்காங்க. எல்லாமே ரெட் ஐ தான், நியூசிலாண்ட் ஒயிட் தான். 5 குட்டி இருக்குதுன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து அவங்களோட அம்மா. ஸோ டச் பண்ணி பார்க்கலாமா? டச் பண்ணால் எந்த மாதிரி ரியாக்ஷன் கொடுப்பாங்கன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். தூங்கிட்டு இருக்கும்போது நம்ம ஏதாவது ஒரு பூச்சியோ ஏதாவது பண்ணுச்சுன்னா, டிஸ்டர்ப் பண்ணுச்சுன்னா அதை எப்படி ரியாக்ட் பாருங்க எப்படி ஒன்றாங்க பார்த்தீங்களா. ஸோ அவ்வளோதான் கைஸ். வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். பிடிச்சதா லைக் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெட் ஸ்வீட் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ.